Hi students, welcome to Tutor Tamil channel. இந்த சேனலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம 10ஆம் வகுப்பு ஸ்டேட் போர்ட் சயின்ஸில் 14வது பாடப்பகுதி பார்த்துட்ருக்கோம். வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். இப்போ தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகள் சுற்றோட்டம் அப்படிங்கிற பாடப்பகுதியின் 5வது வீடியோ தொகுப்பில் நம்ம சந்திக்கிறோம். இந்த வீடியோ தொகுப்பில் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரத்தம், பிளாஸ்மா, இரத்த செல், இரத்த வகைகள், இரத்த செல்களுடைய வகைகள் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்தது இரத்த நாளங்களுடைய வகைகள்னு பார்த்தா தமனி, தந்துகி, சிரைகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் இதயத்துடைய அமைப்பு மற்றும் பணிகள் பார்த்தோம். அந்த 4 அறைகளை பற்றி பார்த்தோம். மீதமுள்ள பாடப்பகுதியான இரத்த ஓட்டத்தின் வகைகள் மற்றும் இதய துடிப்பு, கார்டியாக் சொலிப்பு, அப்புறம் இரத்த அழுத்தம் மற்றும் நிணநீர் மண்டலம் ஆகிய பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பாடப்பகுதிக்கு போகலாம். டைப்ஸ் ஆஃப் பிளட் சர்க்குலேஷன். The blood circulation in our body has oxygenated and deoxygenated blood. நமது உடலில் இரத்தம் ஆக்சிஜன் மிகுந்த மற்றும் ஆக்சிஜன் குறைந்த சுற்றோட்டங்களை கொண்டது. அந்த சுற்றோட்டத்தினுடைய வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சிஸ்டமிக் சர்க்குலேஷன் ஆர் உடல இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது பல்முனரி சர்க்குலேஷன் ஆர் நுரையீரல் இரத்த ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கரோனரி சர்க்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 3 வகையான இரத்த ஓட்டங்கள் வந்து காணப்படுது. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்குலேஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரியும். சிஸ்டமிக் அல்லது உடல் இரத்த ஓட்டம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். சிஸ்டமிக் இருக்குது, பல்மனரி இருக்குது. இதயத்தின் இடது வென்ட்ரிக்கிளில் இருந்து படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இது இடது வென்ட்ரிக்கல் அப்படின்னா இதுதான் இடது வென்ட்ரிக்கல். இடது வென்ட்ரிக்கிலிருந்து ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை உடலின் பல உறுப்புகளுக்கு எடுத்து சென்று மீண்டும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தினை வலது ஏற்றியத்துக்கு கொண்டு வரக்கூடியது தான் வந்து இந்த சுற்றோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தை எடுத்துக்கிட்டு திரும்ப ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை இதே இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துறது. இதுக்கு வந்து உடல் இரத்த ஓட்டம் அல்லது சிஸ்டமிக் இரத்த ஓட்டம் எனப்படும். ஆக்சிஜன் மிகுந்த இரத்தத்தினை உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் பெருந்தமனி எடுத்து செல்கிறது. பெருந்தமனி அப்படிங்கிறது இங்க இருக்கு. பெருந்தமனி இருக்கா, இதேதான் ரோட்டா. அடுத்தது நுரையீரல் இரத்த ஓட்டம். வலது வென்ட்ரிக்கிளில் இருந்து ரத்தம் நுரையீரல் தமனி மூலம் நுரையீரலை அடையும். பாருங்க, நுரையீரல் தமனி மூலமா நுரையீரல் தமனி மூலமாக என்ன பண்ணுது, நுரையீரலுக்கு செல்கிறது ஆக்சிஜன் பெற்ற ரத்தம். நுரையீரல் சுலமாக சிரைகள் மூலம் மீண்டும் இதயத்தின் இடது வென்ட்ரிக்கிளை அடையும். அதே மாதிரி நுரையீரல் சிரைனா இது மூலமா என்ன பண்ணுது, இடது வென்ட்ரிக்கிளுக்கு போகுது. இவ்விதம் வலது வென்ட்ரிக்கிலிருந்து நுரையீரல் வழியாக ரத்தம் மீண்டும் இடது வென்ட்ரிக்கிளை சென்றடைவதே நுரையீரல் இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஆரம்பிச்சு இப்படி போய் இப்படி வந்து இதுல வந்து சேர்றது. இப்ப இந்த சர்க்குலேஷன் இது வந்து நுரையீரலுக்கும் இதயத்துக்குள்ளாரையும் நடக்கிறது. அடுத்து கரோனரி சுற்றேட்டம் சொல்லக்கூடியது என்னன்னா, இதய தசைகளுக்கு ரத்தம் செல்லும் நிகழ்வுக்கு தான் வந்து கரோனரி சுழற்சி அப்படின்னு சொல்றாங்க. இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் கரோனரி தமனி மூலம் பெறப்படுகிறது. இது பெருந்தமனியின் வளைவிலிருந்து உருவாகிறது. பெருந்தமனியுடைய வளைவிலிருந்து, இந்த வளைவான பகுதியிலிருந்து உருவாகக்கூடியது. இதய தசையிலிருந்து ஆக்சிஜன் குறைந்த இரத்தம் கரோனரி சைனஸ் வழியாக வலது ஏற்றியத்தை வந்தடைகிறது. ஒரு முழு சுழற்சியின் போது இரத்தம் இதயத்தின் வழியாக இருமுறை சுற்றி வருவது இரட்டை இரத்த ஓட்டம் எனப்படும். ஒரு ஃபுல் சர்க்குலேஷன் நடக்கும் போது ரத்தம் வந்து இதயத்தின் வழியாக இப்படி போயிட்டு திரும்ப இப்படி வருது, அப்புறம் இப்படி போயிட்டு இப்படி திரும்பி வருது. இந்த 2 சர்க்குலேஷன் நடக்கிறதுனால இரட்டை இரத்த ஓட்டம்னு சொல்றோம். இம்முறையில் இரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தமும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தமும் ஒன்றுடன் ஒன்று கலப்பதே இல்லை. இதுதான் இதோடைய ஸ்பெஷல் கேரக்டர், இந்த பாயிண்ட். ஆனால் சில விலங்குகளில் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தம் ஆக்சிஜன் குறைந்த இரத்தம் ஒன்றுடன் கலக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை இரத்த முறைன்னு போரு. அதுக்கு உதாரணம் ஃபிஷ்ஷு, ஆம்பிபியன்ஸ், ரெப்டைல்ஸ், மீன்கள், இருவாழ்விகள், ஊர்வன. நெக்ஸ்ட் வந்து இதய துடிப்பு.
இதயத்தில் ஆரிக்கிள் மற்றும் வென்ட்ரிக்கிள் முழுமையாக ஒரு முறை சுருங்கினால், அதாவது சிஸ்டோல் சொல்லக்கூடிய ஒன் கம்ப்ளீட் கண்ட்ராக்ஷன் இஸ் கால்டு சிஸ்டோல். அதே மாதிரி ரிலாக்ஷன் விரிவடையக்கூடியது, அதுக்கு பேருங்க டயஸ்டோல் ஆஃப் த ஏட்ரியம். ஆரிக்கிளுடைய ஒரு முழுமையான சுருக்கம், ஒரு முழுமையான விரிவடைதல், இந்த நிகழ்வுக்கு தான் இதய துடிப்புன்னு பேர். சராசரியாக ஒரு நிமிடத்துக்கு 72லேருந்து 75 முறை இதயம் வந்து துடிக்குது. சரிங்களா? இங்கே வந்து இன்னொரு மேலும் அறிந்து கொள்கல ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, நியூரோஜெனிக் மயோஜெனிக் இதய துடிப்பு அப்படின்னு. அதாவது நியூரோஜெனிக் அப்படின்னா நியூரோனாவே நெருவுன்னு அர்த்தம். அப்போ நரம்பு தூண்டுதல் மூலமாக இதய துடிப்பு உண்டாகக்கூடியது நியூரோஜெனிக். இந்த தூண்டல் இதயத்துக்கு அருகில் உள்ள நரம்பு முடிச்சுகளில் தூண்டப்படுகிறது. இதுக்கு உதாரணம் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வளைத்தசை புழுக்கள் அனிலிடாவிலையும் ஆர்த்ரோபோடா பெரும்பாலான கணிக்காலிகளில் காணப்படக்கூடியது. அதே மயோஜெனிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதய துடிப்பானது மாறுபாடைந்த சிறப்புத்தன்மை வாய்ந்த இதய தசைகளால் தூண்டப்படக்கூடியது. அதாவது மொலஸ்கன்ஸ், மெல்லுடலி, முதுகெலும்பி, வெர்டிபிரேட் நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இந்த முறையில் இதய துடிப்பு ஏற்படுது. மனிதனுடைய இதயம் வந்து எந்த வகையை சார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மயோஜெனிக் வகையை சார்ந்தது. இதய தசையில் ஏற்படும் சிறப்பு பகுதியான இது, அதாவது சைனோ ஏட்ரியல் கணு எஸ்ஏன்னு சொல்லக்கூடியதை சுருங்குவதை துவக்குகிறது. இதயம் சுருங்கிறத இதுதான் துவங்குது. இது வலது ஏற்றிய சுவரில் உள்ள மேற்பெருஞ்சிரையின் துளையின் அருகில் காணப்படக்கூடியது. இது எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் வீனா கேவா அப்படிங்கிற பகுதிக்கு பதில காணப்படுது. இது மெல்லிய தசை நாரிழையால் ஆனது. எஸ்ஏன்னு சொல்லக்கூடிய சைனோ ஏட்ரியல் நோடு. இந்த எஸ்ஏ கணுவானது தான் இதயத்துக்கு பேஸ் மேக்கராக இருக்குது. இதுதான் பேஸ் மேக்கர். பேஸ் மேக்கர் ஆஃப் ஹியூமன் ஹார்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா எஸ்ஏவை தான் சொல்லுவோம். இந்த எஸ்ஏ நோடு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின் தூண்டலை ஏற்படுது. அதாவது the pacemaker heart because it is capable of initiating impulse which can stimulate the heart muscles to contract. ஹார்ட் மசில் வந்து சுருக்கிறதுக்கு தேவையான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துது. இந்த சைனோ ஏட்ரியல் கணுவிலிருந்து தூண்டல்கள் அலைகளாக பரவி வலது மற்றும் இடது ஏற்றியத்தின் சுவர்களை சுருங்க செய்யுது. இதே கணுதான் என்ன பண்ணுது, ஆரிக்கிளை சுருங்க வைக்குது. சுருங்க செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரத்தம் வந்து என்ன பண்ணுது, ஆரிக்கிளோ வென்ட்ரிகுலர் திறப்பு வழியா வெளியே உந்தி தள்ளப்படுகிறது. அதாவது அந்த மிட்ரல் வால்வு, கேப்சிட்டர், ட்ரை கேப்சிட்டர், மூவிதல் வால்வுன்னு சொல்லக்கூடியது வழியா ரத்தம் வந்து வெளியே தள்ளப்படும். எதுக்கு, வென்ட்ரிகளுக்கு உந்தி தள்ளப்படும். எஸ்ஏ கணுவிலிருந்து மின் தூண்டல்கள் அலைகள் ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் கணுவிற்கு பரவுகிறது. ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றை அல்லது பெர்கன்ஜி கற்றைகள் வழியாக வென்ட்ரிக்கிளுக்கு மின்தாண்ட அலைகள் சேர்ந்து வென்ட்ரிக்கிளை சுருங்க வைக்கும். அப்போ இதயத்துல இருந்து ரத்தமானது என்ன பண்ணுது, அந்த பிறைச்சந்திர வால்வு மூலமாக நுரையீரல் சிரை, நுரையீரல் தமனி ஆகிய பகுதிகளுக்கு கடத்தப்படுது. இந்த ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் கற்றை, அதாவது ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் பண்டுலவை யார் டிஸ்கவர் பண்ணா அப்படின்னா ஹிஸ் அப்படிங்கிறவர் 1893 கண்டுபிடிச்சாரு. அதனால இதுக்கு பேர் என்னன்னா பண்டில் ஆஃப் ஹிஸ், அதாவது ஹிஸ் கற்றைகள் என்று அழைக்கப்படுகிறது. சரி, நெக்ஸ்ட் நாடி துடிப்பு அல்லது பல்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. when the heart beat the blood is forced into the arteries. அதாவது எப்போ வந்து இதய துடிப்பு ஏற்படுதோ அப்போ ரத்தமானது தமனிகளுக்கு உந்தி தள்ளப்படுகிறது. The expansion of the artery every time in the blood flow is forced into it's called pulse. எப்பெல்லாம் ரத்தம் வந்து ஒவ்வொரு முறையும் தமனியை உந்தப்பட்டு தமனி விரிவடையுதோ அதை வந்து நாடி துடிப்புன்னு சொல்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தமனி விரிவடையதை நாடி துடிப்புன்னு சொல்கிறோம். சரியா? இட் கேன் பி felt by placing the fingertip on the artery near the wrist. நம்ம wrist இருக்கு இல்லையா, மணிக்கட்டுக்கு அடியில் நம்ம விரலை கொண்டு போய் வச்சு இதை உணர முடியும். ஒரு சராசரியாக வந்து இதய துடிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா 70 to 90 minutes இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கார்டியாக் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடியது இதய சுழற்சி. The sequence of event occurring from the beginning to the completion of one heartbeat is called cardiac cycle. கார்டியாக் சைக்கிள்னால் என்ன அப்படின்னா ஒரு இதய துடிப்பு துவங்குவதற்கும் முடிவதற்கும் இடைப்பட்ட வரிசைக்கிரகமான நிகழ்வு இதய சுழற்சி. அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க,
The sequence of event occurring from the beginning to the completion of one heartbeat is called cardiac cycle. During cardiac cycle, blood flow through the chamber of the heart in a specific direction. இந்த நேரத்தில் என்ன பண்ணுதுன்னா இதய சுழற்சி போது ரத்தமானது ஒரு ரத்த இதயத்தின் அறையிலிருந்து குறிப்பிட்ட திசையில் செல்லும். அது வந்து 0.8 செகண்டில் இந்த செயல்பாடு நடக்குது. ஏட்ரியல் சிஸ்டோல் பார்த்தீங்கன்னா கண்ட்ராக்ஷன் ஆஃப் ஆரிக்கிள் சுருங்கிறதுக்கு 0.1 செகண்டை எடுத்துக்குது. அதே வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் வந்து பார்த்தீங்கன்னா அது 0.3 வினாடி எடுத்துக்குது. நெக்ஸ்ட் வந்து வென்ட்ரிகுலர் டயஸ்டோல் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வென்ட்ரிக்கிள் விரிவடைதல் பார்த்தீங்கன்னா 0.4 செகண்டு. இது எல்லாத்தையும் கூப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு 8 வந்துடும். ஏட்ரியல் சிஸ்டோல் 0.1, அதுக்கடுத்து வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் வந்து 0.3, மூணாவது வென்ட்ரிகுலர் டயஸ்டோல் வந்து 0.4. நெக்ஸ்ட் ஹார்ட் சவுண்டு ஆர் இதய ஒலி. ரிதமிக் closure and opening of the valve cause the sound of heartbeat. அதாவது இதய வால்வுகள் சீரான முறையில் திறந்து மூடுவதால் தான் இந்த இதய ஒலி ஏற்படுது. The first sound பேர் வந்து லப், நீண்ட நேரத்திற்கு ஒலிக்கும். இந்த லப் வந்து நீண்ட நேரத்துக்கு ஒலிக்கும். is produced by the closure of the tricuspid and bicuspid valve. அந்த சவுண்டு லப்புங்கிறது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிக்கிளில் இருக்கக்கூடிய சிஸ்டோல் ஆரம்ப நிலையில் இது இந்த மூவிதழ் வாழ்வும் ஈரதல் வாழ்வும் மூடுறதுனால ஏற்படுது. இரண்டாவது ஒலியான டப் என்பது குறுகிய காலத்தில் ஒலிக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலார் சிஸ்டோல் முடிவில் அரைச்சந்திர வாழ்வு மூடுவதால் ஏற்படக்கூடியது. லப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூவிதழ் வாழ்வு ஈரதல் வாழ்வு மூடுறதுனால ஏற்படுது. அதே டப்புங்கிற சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் இருக்கக்கூடிய அரைச்சந்திர வாழ்வுகள் மூடுவதனால ஏற்படுது. blood pressure is the force exerted during the flow of blood against the lateral wall of the arteries. அதாவது தமனிகள் வழியே ரத்தம் ஓடும்போது அத்தமங்களின் பக்கவாட்டு சுவர்களின் மீது ரத்தம் ஏற்படுத்தக்கூடிய அழுத்தமே இரத்த அழுத்தம்னு பேரு. Blood pressure is usually expressed in terms of systolic pressure, diastolic pressure. அதாவது ரத்தத்தை என்ன நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிஸ்டோலிக் அழுத்தம், டயஸ்டோலிக் அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். வாட் இஸ் மீன் பை சிஸ்டோலிக் ப்ரெஷர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூரிங் வென்ட்ரிகுலர் சிஸ்டோல், அதாவது வென்ட்ரிக்கல் சிஸ்டோல்ஸ் நிகழும் போது வென்ட்ரிக்கல் சுருக்கம் நிகழும் போது இடது வென்ட்ரிக்கல் சுருங்குவதால் ரத்தம் பெருந்தமனிக்குள் வேகமாக செலுத்தப்படும். The pressure raised to the peak which is referred as systolic pressure. இந்த நிகழ்வின் போது ஏற்படும் மிகை அழுத்தம் சிஸ்டோலிக் அழுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் டயஸ்டோலிக் பார்த்தீங்கன்னா டூரிங் டயஸ்டோல் the ventricle relax. வென்ட்ரிக்கிள் வந்து என்ன பண்ணுது, சுருங்குது. Diastolic pressure during diastole the ventricle relax and the pressure falls to the lowest value which is referred as diastolic pressure அப்படின்னு சொல்லுவோம். in a healthy adult ஒரு ஆரோக்கியமான ஒரு இவனுடைய பிரஷர் வந்து சிஸ்டோலிக் அண்ட் டயஸ்டோலிக் எவ்வளோ இருக்குன்னா 120/80, அதாவது 120 mm to 8 mm Hg வளிமண்டல அழுத்தத்தில் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடற்பயிற்சி, கவலை, உணர்ச்சி வசப்படுதல், மன அழுத்தம், உறக்கம் ஆகிய நிலைகளில் இந்த ப்ரெஷர் வந்து மாறுபடும். A prolonged and constant elevation of blood pressure is condition known as hypertension. தொடர்ந்து வந்து அடிக்கடி ரத்த அழுத்தம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஹைப்பர் டென்ஷன் அல்லது உயர் ரத்த அழுத்தம்னு பேர். can increase the risk of the heart attack and stroke. இந்த மாதிரி உயர் அழுத்தம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா ஒன்று இதய நோய் ஏற்படும், அப்புறம் பக்கவாதம் ஏற்படும். ஸ்ட்ரோக்குங்கிறது பக்கவாதம். டிக்ரீஸ் இன் பிளட் ப்ரெஷர் இஸ் டெம்ப்டு ஹைப்போடென்ஷன். அதாவது ரத்த அழுத்தம் குறைஞ்சதுன்னா அதுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா
hypotension. அடுத்து stethoscope. A stethoscope is used to detect the sound produced by the internal organ of the human body. அந்த ஸ்டெத்தஸ்கோப் எதுக்கு பயன்படுதுன்னா நம்மளுடைய உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒலி அலைகளை கண்டறிவதற்கு பயன்படுகிறது. The heart sound is heard by placing the stethoscope on the chest. It is useful diagnostic tool to identify and localize health problem and diagnosing disease. இது வந்து நமக்கு ஈஸியாக வந்து நம்ம நோய்களை கண்டறிவதற்கும் உறுதி செய்வதற்கும் நோய்களை பற்றி அறிவதற்கும் பயன்படுது. The modern electronic stethoscope are highly precise instrument. அதாவது இந்த நவீன மின்னணு ஸ்டெத்தஸ்கோப் வந்து ரொம்ப துல்லியமானதாக இருக்கும். இதுதான் ஸ்டெத்தஸ்கோப்போடைய படம். கேட்கும் பகுதி குழாய், உணர்திரை ஜவ்வு இந்த இடத்துல இருக்குது, தண்டு பகுதி இது காணப்படுது. இந்த இதையும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பீங்க. ஸ்பிக்மோ மானோமீட்டர்னு சொல்லக்கூடியது இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் மருத்துவ கருவி. ஒரு மனிதனின் மேற்கர தமனியின் அழுத்தம் அவர் ஓய்வாக உள்ள நிலையில் அளவிடப்படுகிறது. மேற்கையில் தான் இந்த இடத்துல தான் பெல்ட் மாதிரி போட்டு இதை கொண்டு வாங்குவாங்க. அப்போ தான் வந்து அளவிடப்படுவாங்க ஓய்வாக இருக்கிறப்ப. இந்த கருவி எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய இதய செயல்பாடையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இரத்த அழுத்தத்தையும் கண்டறிவதற்கு இது பயன்படுது. இரத்த ஓட்டத்தினுடைய நிலை மற்றும் இதய செயல்பாடு இதை பற்றி நமக்கு கண்டறிய உதவுகிறது. உயர்ந்த இரத்த அழுத்த நோயை கண்டறிய இது உதவுது. மானோமெட்ரிக் மற்றும் நவீன எண்ணியல் டிஜிட்டல் வகையிலான உபகரணங்கள் இரத்த அழுத்தத்தை அளக்க உதவும் சாதனங்களாகும். மானோமெட்ரிக் அண்டு மாடர்ன் டிஜிட்டல் டைப்ஸ் ஆஃப் அப்பேரட்டஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிளட் குரூப்பு. பிளட் குரூப்புன்னு பார்த்தீங்கன்னா த கான்செப்ட் ஆஃப் பிளட் குரூப் வாஸ் டெவலப்டு பை கார்ல் லான்ஸ்டெய்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 1900 சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணார்னா ஏபி அண்டு ஓ ரத்தங்களை கண்டுபிடிச்சார். இவர் ஏபிஓ ஆகிய ரத்தங்களை அடையாளம் கண்டுபிடிச்சார். டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டைனி அப்படிங்கிறவங்க 1902 ஏபி ரத்த வகையை கண்டுபிடிச்சாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. கார்ல் லான்ஸ்டெய்னர் அப்படிங்கிறவர் வந்து 1900 ஏபிஓ குரூப்பை கண்டுபிடிச்சார். டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டைனி அப்படிங்கிறவங்க வந்து 1902 2 வருஷம் கழித்து ஏபி ரத்த வகையை கண்டுபிடிச்சாங்க. மனித இரத்தத்தில் சில தனித்துவம் வாய்ந்த அக்ளூனோஜின் மற்றும் அல்லது ஆன்டிஜன் அக்ளூட்டினின் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்பொருள் ஆன்டிபாடிகள் இது காணப்படுது. மனிதனுடைய இரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்டிஜனும் காணப்படுது, அது ஏஜின்னு சொல்லுவாங்க. ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லக்கூடியது அக்ளூட்டின்னு சொல்லுவாங்க, இது எதிர்பொருள்னு சொல்கிறது. இது ஆர்பிசினுடைய மேற்பரப்பில் படர்ந்து காணப்படும். எதிர்பொருட்களின் இரத்த பிளாஸ்மாவில் காணப்படுகிறது. இந்த ஆன்டிபாடிஸ் எங்கே இருக்கும்னா பிளட் பிளாஸ்மாவில் காணப்படும். அந்த எதிர்பொருள் காணப்படுவதன் அடிப்படையில் தான் மனிதனுடைய இரத்தத்தை ஏபி மற்றும் 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஏ வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன் ஏ ஆர்பிசியின் மேற்பரப்பில் காணப்படுகிறது. ஆன்டிபாடி பி வந்து இரத்த பிளாஸ்மாவில் காணப்படுகிறது. பி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன் பி வந்து ஆர்பிசியின் மேற்புறத்துலையும் ஆன்டிபாடி பிளாஸ்மாவிலையும் காணப்படும். அதாவது ஏ வகை இரத்த வகையில் ஏ வந்து ஆர்பிசியினுடைய மேல்பரப்புலையும் பி வந்து பிளாஸ்மாவிலையும் இருக்கும். அதே பி வகையில் பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன் பி வந்து மேற்பரப்புலையும் ஆன்டிபாடி ஏ வந்து பிளாஸ்மாவிலையும் காணப்படும். ஏபி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் பி ஆர்பிசியின் மேற்பரப்பில் காணப்படும், ரெண்டுமே மேற்பரப்பில் காணப்படும். அதற்கான ஆன்டிபாடிகள் வந்து பிளாஸ்மாவில் காணப்படாது. ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஆன்டிபாடி காணப்படாத இரத்த வகை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏபி, பிளாஸ்மாவில் காணப்படுவதில்லை அப்படின்னு சொல்லணும். ஓ வகைன்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் ஆன்டிஜன் ஏ மற்றும் பி ஆர்பிசியின் மேற்பரப்பில் காணப்படாது, ஆனால் ஆன்டிபாடி ஏபி மட்டும் பிளாஸ்மாவில் காணப்படும். இதுதான் இல்லை இதுக்குள்ளான வித்தியாசம். இரத்தம் வழங்குதல். இரத்தம் செலுத்துவதற்கு முன் இரத்தம் வழங்குவோர் மற்றும் இரத்தம் பெறுவோருக்கிடையே ஆன்டிஜன் ஆன்டிபாடி உள்ள பொருத்தத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். பொருத்தமில்லாத ஒரு இரத்த வகை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பால் வந்து திரிஞ்சு போகுதோ கெட்டு போகுதோ அது மாதிரி ரத்தமும் திரட்சி அடையும், அதனால் இறப்பு ஏற்படும்.
ஏபி இரத்த வகை கொண்ட நபரை அனைவரிடத்திலும் இரத்தம் பெறுபவர் வகை என்று அழைப்பார். இவர் அனைத்து இரத்த வகையையும் ஏற்றுக்கொள்வார். ஏபிங்கிறவங்க ஏற்றுக்குவாங்க. ஓ என்பவர் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை கொடுக்குறவங்க. இவங்க எல்லா பிரிவு ரத்தத்துக்கும் பிரிவை கொடுப்பாங்க, ரத்தத்தை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசி ஆர்ஹெச் காரணின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் காரணின்னு சொல்கிறது. 1940ஆம் ஆண்டு லான்ஸ்டைனர், வியனர் ஆகியோர் ரீசஸ் இன குரங்குகளிலிருந்து ஆர்ஹெச் காரணியை கண்டுபிடிச்சாங்க. ஆர்ஹெச் நேர்வகை இரத்த உடையோர் அவர்கள் இரத்த சிவப்பணியின் மீது ஆர்ஹெச் ஆன்டிஜன்கள் கொண்டிருந்தனர். ஆர்ஹெச் எதிர்வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா இரத்தம் உடையோர் இதனை பெற்றிருப்பதில்லை. அவங்க ஆன்டிஜனுக்கு எதிராக ஆன்டிபாடிகளை ஆர்ஹெச் ஆன்டிபாடிகள் என பெற்றுள்ளன. நிணநீர் மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிணநீர் தந்திகள், நிணநீர் நாளங்கள், நிணநீர் முடிச்சுகள் மற்றும் நிணநீர் குழாய்கள் உள்ளடக்கியது. தொராசிக் டக்டு, லிம்ப் நோடு நிணநீர் முடிச்சு, இதுலேயும் லிம்பாட்டிக் டக்டு, அடுத்தது லிம்ப் நோடு. இது எல்லாத்தையும் கொண்டது தான் வந்து நிணநீர் மண்டலம் சொல்லக்கூடியது. நிணநீர் தந்திகள் ஒன்றாக இணைந்து, அதாவது லிம்பாட்டிக் கேப்லரிஸ் ஒன்றாக இணைந்து பெரிய நிணநீர் நாளத்தை உருவாக்கும். அது என்ன பண்ணுது? லிம்பாட்டிக் வெசல்ஸுக்கு உருவாக்குது. லிம்ப் நோடு நிணநீர் முடிச்சு, small oval and pear shaped structure located along the length of the lymphatic vessel. அதாவது லிம்பாட்டிக் வெசல்ஸ் முழுக்க, நிணநீர் நாளங்கள் முழுக்க என்ன பண்ணுது? நிணநீர் முடிச்சுகள் வேர்க்கா வடிவத்தில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. சரி, நிணநீர்னா என்ன அப்படின்னா, நிணநீர் தந்தியில் செல் இடைவெளியில் நிணநீர் காணப்படுகிறது. நிணநீர் தந்திகள் லிம்பாட்டிக் கேப்லரிஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்குள்ளார எப்படி பிளட் வெசல்ஸ்குள்ளார பிளட் இருக்குதோ அது மாதிரி இந்த வெசல்ஸ்குள்ளார, லிம்பாட்டிக் வெசல்ஸுக்குள்ளார என்ன இருக்குதுன்னா லிம்பாட்டிக் லிக்விட் இருக்குது. இரத்த தந்துகையின் சுவர்களில் உள்ள துளைகள் வழியாக பிளாஸ்மா, புரதம் மற்றும் இரத்த செல்கள் திசுக்களின் செல் இடைவெளிக்கு ஊடுருவும் போது நிறமற்ற நிணநீராக உருவாகிறது. அதாவது இரத்த தந்துகளின் சுவர்களில் துளைகள் வழியாக பிளாஸ்மா, புரதம், இரத்த செல்லாம் வந்து கசிஞ்சு வருது. அப்படி வர்றது பேர் தான் நிணநீர். இது இரத்த பிளாஸ்மாவை போன்ற அமைப்பை ஒத்து இருக்கு. நிறமற்றது, குறைந்த அளவு புரோட்டீனை கொண்டு இருக்கு. இதில் மிக குறைந்த அளவு ஊட்டப்பொருட்கள், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நீர், WBC பிளட், ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் இதெல்லாம் காணப்படுகிறது. சரி, இப்படிப்பட்ட நிணநீரோட பணி என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது அதனோட பணிகள் பற்றி பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ளை நியூட்ரிஷன் அண்ட் ஆக்சிஜன் டு தோஸ் பார்ட் வேர் பிளட் கேனாட் ரீச். எந்த இடத்துல ரத்தம் எடுத்து செல்ல முடியாத பகுதி, ஊட்டப்பொருட்களையும் ஆக்சிஜனையும் எடுத்து செல்ல முடியாத பகுதி இருக்கோ அந்த இடத்துல இது அந்த வேலையை செய்யுது. இது அதிகப்படியான திசு திரவத்தையும் வளர்ச்சிதை மாற்ற பொருட்களையும் திசுக்களின் இடைவெளியிலிருந்து புரதங்களையும் இரத்தத்துக்கு மீண்டும் கொண்டு வருகிறது. It drains away excess tissue fluid and metabolites and return protein to the blood from tissue space. அதாவது இது திசு திரவத்தையும் வளர்ச்சிதை மாற்ற பொருட்களையும் திசுக்களின் இடைவெளியிலிருந்து புரதங்களையும் இரத்தத்துக்கு மீண்டும் கொண்டு வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, the lymph also carries absorbed fat from small intestine to the blood. இது சிறுகுடலில் உறிஞ்சப்பட்ட கொழுப்பினை இரத்தத்துக்கு எடுத்து செல்கிறது. The lymphatic capillaries of intestinal villi lacteals அப்படின்னு சொல்லுது. absorb digestive fat. அது என்ன பண்ணுது? குடலுஞ்சிரிகளில் காணப்படும் நிணநீர் தந்திகள் செரிக்கப்பட்ட கொழுப்பை உறிஞ்சு கொள்கிறது. The lymphatic sites in the lymph defend the body from infection. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிம்போசைட்டு உடனே நோய்களின் தாக்குதலில் இருந்து பாதுகாத்துக் கொள்கிறது. ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்த்திங்கன்னா
சர்க்குலேஷனுடைய டைப்ஸ், பிளட் சர்க்குலேஷனுடைய டைப்பு, அது சிஸ்டமிக் சர்க்குலேஷன், பல்மனரி சர்க்குலேஷன், கொரோனரி சர்க்குலேஷன் பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹார்ட் பீட்டு, கார்டியக் சைக்கிள், ஹார்ட் சவுண்ட், பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் பிளட் குரூப்ஸில் வந்து ஏபிஓ குரூப்பிங், ஆர்ஹெச் பெட்டர், அதுக்கப்புறம் லிம்ப் சிஸ்டம், இதை பற்றிலாம் பார்த்தோம். இந்த வீடியோ தொகுப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ சேனலை பாருங்கள். மீண்டும் அடுத்த பாடப்பகுதியில் நம்ம சந்திப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.